ஒரு 4 நாளைக்கு வாட்ஸ்அப் பக்கம் போகல, அதுக்குள்ள எவனும் நான் செத்து போயிட்டேன்னு எனக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஓட்டியிருக்கானுங்க. எந்த நாதாரி பையன் தெரியல, அவன் மட்டும் கையில கிடைச்சான், அவன் குடல உருவி காக்காய்க்கு போட்டுருவேன். ஒரு 10 ரூபாய் கடன் வாங்கி போட்டேன். இந்த கந்து வட்டி கணேசன் கண்ணுல படாம கடத்தருக்கு போய் காப்பி குடிச்சிட்டு குடுகுடுன்னு தலைமறைவாயிடணும். வாடா, நீயும் எப்ப வெளியில வருவன் தான் காத்து சொந்த. ஆத்தி, கந்து வட்டி கணேச யார் கண்ணில மாட்டிக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அவன் கண்ணிலே மாட்டிக்கிட்டோமே. பங்குனி வெயில் பள்ளியர் நாடிக்குது. இவ இங்க நல்லா பல்ல காட்டிட்டு தூங்கிட்டு இருக்கா. எழுந்துருடி சிரிக்கும் அவளை. என்ன அடி லுக்கு, எழுந்து டீ போடுடி.